ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Rx100 இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிராஸ் கோர் போட போகிறோம். அதாவது ஒரிஜினாலிட்டி கோர் வந்து கட் பண்ணி போட்டுருக்காங்க. ஸோ அதோட சவுண்டு பிராஸ் கோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 100ஓட கோர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 135ஓட பிராஸ் கோர். ஸோ இதோட சவுண்ட் டிஃப்ரெண்ட்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சவுண்டோட டிஃப்ரெண்ட்டுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ. ஸோ அந்த சவுண்ட் டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸோ இது யாருக்காவது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து டேரெக்டாகவே வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ வந்து நம்மகிட்ட வந்து இந்த பீஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.